ரீசெண்டாக பரபரப்பான நியூஸ் ஒன்று வந்திருக்கு. ஸோ டிடிஎஃப் வாசனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அண்ட் நீங்கள் இப்போ பார்த்து இருக்க வீடியோவில் நல்லா கிளியராக தெரியுது. ஸோ வீலிங் பண்ணியிருக்காரு, அது கண்ட்ரோல் மீறி அவரும் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்திருக்காரு. அண்ட் பைக்கும் பார்த்தீங்கன்னா சதறி போய் விழுந்திருக்கு. ஃபஸ்ட்டு யாருமே இதை டிடிஎஃப் வாசன் சொல்லிட்டு நம்பல. பட் கிளியராக போய் பக்கத்தில் போய் பார்க்குறதுக்கு அப்புறம் தான் அவரோட நம்பர் பிளேட்டும் பைக்கோட நம்பர் பிளேட்டும் அண்ட் ஆக்சிடென்ட்டான நம்பர் பிளேட்டும் ஒன்றுமே சேமாக தான் இருக்குது. ஸோ ஆக்சிடென்ட்டில் அவருக்கு எதுவுமே ஆகலன்னு சொல்லிட்டு கிளியராக தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் ரைடிங் கியர்ஸ் எல்லாமே போட்டிருக்காரு. பட் பைக் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேமேஜ் ஆயிடுச்சு. ரீசெண்டாக அவரோட பைக் அஜீஸ்னால லைட்டாக சின்னதாக சைலன்சரில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கே பார்த்தீங்கன்னா அவரால் பொறுக்க முடியலை. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டார். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா பைக் சுக்குநூறாக நொறுங்கிடுச்சு. இது கண்டிப்பாக அவர் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் சிசிடிவி ஃபுட்டேஜும் இருக்குது. அண்ட் படத்தில் நடிச்சிட்டு வராரு. ஸோ அதுவும் கொஞ்சம் முக்கியம் தான். ஸோ ஒரு வேளை ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஏதாவது பெரிய காயமாக இருந்தால் ஸோ அதுவும் டிலே ஆகும். ஸோ அவங்களுக்கும் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டிடிஎஃப் வாசன் ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் நடந்து போகிற ஒரு வீடியோவும் வெளியில் வந்துருச்சு. ஸோ அவர் கம்ப்ளீட்டாக ஃபைனாக தான் இருக்கார்.